அழிக்கும் செடுந்தமிழ் தெல்லமுது ஆர்ந்து உன் அருக்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடுங்கொள்ளோம். உளங்கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமலை சிந்த கண்டுகளிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியும். அழிக்கும் செழுந்தமிழ் தெல்லமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும்படி. நான் வந்து தமிழ் பாடல் இப்படி பாடுவேன், செழுந்தமிழ் அது எப்பவும் பசுமையாக இருக்குது, அதுக்கு வந்து வாட்டமே கிடையாது. இப்போ எத்தனையோ மொழிகள் உலகத்தில் தோன்றிய மொழிகள்லாம் அந்த தோன்றிய காலத்திலேருந்து காணாமலே போயிருக்கு, அத்தனை மொழிகள் காணாமல் போயிருக்கு. ஆனால் நீ வந்து எப்பவும் புதுசு புதுசாக இருந்துக்கிட்டே இருக்கிற, உன்னுடைய அருளடியவர்களுக்கு நீ வேண்டியது செஞ்சிகிட்டே இருக்கிற. அழிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து அந்த தெள்ளமுதை குடித்து உன் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடுதலும். நீ வந்து உன்னுடைய அருளை வந்து கடலாக, அவ்வளோ பெருசு உன்னுடைய அருள் வந்து, அதனால் அது அருளே கடலாக இருக்கிறது. அந்த கடலில் குளிக்கும்படி நீ எனக்கு என்னைக்கு அனுக்கிரகம் பண்ணுவேன், நான் இந்த அருள் அனுபவத்தை பெற்று அதுக்குள்ளே தோய்ந்து நிற்பதற்கு நீ எனக்கு என்றைக்கு அனுக்கிரகம் பண்ணுவேன்னு கேட்குறாரு. உளங்கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவர் புலவர், உலகத்தில் உள்ள எல்லாரும் தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவர், பாடணும் பனுவல்னா பாட்டு, பாட்டு சொல்லக்கூடிய புலவர்கள் எல்லாம் அவங்க பாட்டை சொல்ல ஆரம்பித்த உடனே வந்து நீ வந்து மனம் முழுவதும் நிரம்பி அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுற, நானும் உன் மேலே பாட்டு பாடுறேன், நீ எனக்கும் அனுக்கிரகம் பண்ணணும். இது எது மாதிரி இருக்குன்னா, தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவர் கவிமலை சிந்த கண்டுகளிக்கும் கலாபமயிலும். சாதாரண மழை பெய்தா அந்த பூந்துவானோ அந்த மேகக்கூட்டங்கள் மஞ்சு இவைகளை கண்ட உடனே மயில் வந்து தோகை விரித்து தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். நீ இந்த புலவர்கள் பாட்டு பாடின உடனே கேட்டு உன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அந்த புலவர்களுக்கு வேண்டிய அருளை பண்ணுற, அது மாதிரி எனக்கு நீ அருள் பண்ண வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. கவிமலை சிந்த கண்டுகளிக்கும் கலாபமையிலே சகலகலாவல்லியும்.